இன்னைக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத யோசிக்கும் போது தாங்க எனக்கு இந்த அனிமல் ஞாபகம் வந்தது. இது என்ன பிக்சர்ன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கெஸ் பண்ணுங்க அந்த அனிமலோட ஸ்டார்டிங்கு. இது என்ன பிக்சர்ன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இது ரெண்டும் லிங்க் பண்ணுறீங்கன்னா அந்த அனிமல் பேர் கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். டைமர் தராங்க, நல்லா டைம் அப் பாருங்க. டைம் அப் ஆகுது, டைம் அப் ஆயிருச்சு. என்ன அனிமல்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? கரெக்ட் ஆன்சர் கங்காரு தான். மேல இருக்க பிக்சர் கண்ணு, கீழே இருக்கிறது காரு. ஸோ கங்காரு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.